அனைவருக்கும் வணக்கம். இன்று சிறப்பு கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள எமது பள்ளியின் தாளாளர் டாக்டர் ரவிக்குமார் சார் அவர்களை வருகவர்கள் என வரவேற்கின்றேன். அடுத்தபடியாக முதல்வர் திருமதி சத்யா மேம் அவர்களையும் அனைவரின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கின்றேன். நைன்த் அண்ட் டென்த் கோஆர்டினேட்டர் இந்துமதி மேம் அவர்களையும் வருக என வரவேற்கின்றேன். அடுத்தபடியாக அன்னசத்திரம் 1000 கட்டுவதை விட ஆலயங்கள் பல எழுப்புவதை விட புண்ணியம் கோடியா ஏழை ஒருவனுக்கு எழுத்தறிவித்த அன்னசத்திரம் 1000 கட்டுவதை விட ஆலயங்கள் பல எழுப்புவதை விட புண்ணியம் கூடியா ஏழை ஒருவனுக்கு எழுத்தறிவித்த அத்தகைய எழுத்தறிவித்தல் பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் எங்கள் பள்ளியின் ஆசிரியர்கள் அனைவரையும் உங்களின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன். இவ்வுலகில் மனதளவில் கூட துரோகம் நினைக்காத இரு ஜீவன்கள், 10 மாதம் சுமந்து பெற்ற அம்மா, பெற்ற மாதத்திலிருந்து சுமக்கின்ற அப்பா, அத்தகைய பெற்றோர் சார்பில் இருந்து குழந்தைகளை ஆசீர்வதிக்க வந்திருக்கும் அனைத்து பெற்றோர்களையும் எங்கள் பள்ளி நிர்வாகத்தின் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கின்றேன். Good morning to all of my parents and my teachers. My name is Dhanishri. I am going to score 450 plus in my board exams. Thank you. Last year, Chandra present here in Dhanishri. This year, I am going to attend my first board exam of 10th standard. And I will cross 450 plus and I have the confidence. I promise you that. My name is Jay Mahulika. I have scored 450 plus in this board exam. Good afternoon to all. My name is Nitishri. I have scored above 490 above in my board exam. I have confidence on me, I will do it. Good afternoon everyone. My name is Pooja. In board exam, I am class 430. My name is Kornesh, I am taking 350. Very good.
My name is Priti. In board exam, I have taken 4 and 5. Good afternoon, everybody. My name is Indresh. I am 10th public mark in this form. My name is PNGS. I am taking about 400. My name is Arashi. I have been scored 450 above in this form. My name is Bhubesh. I have to take 380 above. My name is Andreas. I am going to take 430 in my board exam. My name is Sasan. I will take board exam 450 plus. My name is Shiti. I will take 450 in 10th board exam. I have
really tortured too much the class teacher, Mr. Dinesh, and also the hostel warden and the principal. So many times, whenever I call them, very patient. எப்பவுமே ரொம்ப பொறுமையா எந்த ஒரு இன்கேஸ் இதை குட் நாட் அட்டெண்ட் த கால் தம் என ஸோ லேட்டர் ஐ ரிசீவ் கால் ஃப்ரம் தம் ரொம்ப பேஷன்ஸாக அவ்வளோ பதில் சொல்லுவாங்க வெரி வெரி சப்போர்ட்டிவ் தேங்க்யூ ஸோ மச் தினேஷ் சார் அண்ட் யஷ்வந்த் சார் அண்ட் ஆல் தி சப்போர்ட் அண்ட் டீச்சர்ஸ் ஹவ் கிவன் மோர் சப்போர்ட் தேன் அஸ் த டீச்சர் ஹவ் கேர் to the children, they love the children so much, so they have given more concern, more love, more care than us, so they have given so many advices also. Now I would not like to give so many advices, just two things I would like to recall it. First thing, allow me to tell you how to take care of the health. Please do take care of your health, children. It is very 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 mandatory because all 1 year travel should not go waste. Just because of small things, it should not go waste. So make sure that you take care of your health. Second thing, while doing your revisions, I want you people to focus in the revision with the mind map or taking notes. Just like that, staring at the book all the time will not help you. Taking notes and mind maps will help you in the last minute revision. So do not sit only with the books. Have pencil, notes. Then do keep on writing things, for sure you will not forget it. I am so happy that you people have come here and saying that 400 spirit, aim high, fly high, all the best to all. Thank you. Thank you. Madam, எல்லோருக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் என் மத்திய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்டூடெண்ட்ஸ், இது வந்து டென்த் என்பது உங்க ஸ்கூல்ல சொல்ற மாதிரி ஃபர்ஸ்ட் ஸ்டெப் லைஃப்ல நீங்கள் வந்து ஒரு 450-495 எடுத்துகிட்டு கூட எந்த குரூப் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி 250 எடுத்துகிட்டு அந்த குரூப் போகணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமாதிரி நினைக்க முடியாது. இன்னொன்று, எந்த ஒரு சார் ஹிஸ்ட்ரி சார் சொன்ன மாதிரி சோசியல் சயின்ஸு அது வந்து பாஸ்ட் டென்ஸ், அதை பற்றி படிச்சுட்டு நிறைய எங்கே யூஸ் இருக்குது அப்படின்னால யாருமே நினைக்க வேண்டாம். இன்னொன்று, ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஒரு மைண்ட் செட் இருக்குது, ஆர்ட்ஸ் குரூப்னா படிக்காத ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஆர்ட்ஸ் குரூப் எடுப்பாங்க, நல்ல படிக்கிறவங்க தான் மேக்ஸ் குரூப் எடுப்பாங்க, சயின்ஸ் குரூப் எடுப்பாங்க, அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் இருந்ததுன்னா ஸ்டூடெண்ட் வந்து அதை வந்து நீங்கள் நினச்சிக்காதீங்க. அந்த மாதிரி அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, குரூப் வைஸில் வந்து எதுவுமே இல்லை, எல்லாமே நம்ம வந்து எப்படி அந்த சப்ஜெக்டை ஹேண்டில் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் இருக்குது. இப்போ பிகாம் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து பேங்க்ல உட்கார முடியும், சயின்ஸ் குரூப் எடுத்திருந்தாதான் ஹாஸ்பிட்டலில் டாக்டர் ஆக முடியும். அதுக்கு ஒவ்வொரு போஸ்டிங்க்குமே ஒவ்வொரு வேல்யூ இருக்குது, கரெக்டாக தான் இருக்கணும், டாக்டராக தான் இருக்கணும் அப்படின்ட்டுலாம் எதுவுமே இல்லை. உங்களுக்கு வந்து சப்ஜெக்ட் வைஸாக எந்த சப்ஜெக்ட்டுமே நீங்கள் வந்து ஒரு இது கம்மி இது ஜாஸ்தி அந்த மாதிரியான சப்ஜெக்ட் வைஸாக நீங்கள் வந்து எதுவுமே டிசைட் பண்ண வேண்டாம். எந்த குரூப் எடுத்தாலுமே அந்த குரூப்பில் நம்ம என்ன டெவலப் பண்ண முடியுமோ அதை நீங்கள் டெவலப் பண்ணும், அது உங்கள் கையில் தான் இருக்குது. மற்றபடி நல்லா படிக்கிறது, மற்ற சார் சொன்ன மாதிரி படிக்கிறதுக்கு தவிர மற்ற ஆக்டிவிட்டீஸையுமே நீங்கள் வந்து ரொம்ப என்கரேஜாக இருக்கணும், அது ஒன்று நான் சொல்லிக்கிறேன். ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறது, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிதான் நினச்சிட்டு இருக்காங்க, சப்ஜெக்டை வச்சு வந்து ஒரு இதில் கலந்த குரூப்பு, இது ரொம்ப கம்மியாக படிக்காதவங்க இருக்கிற குரூப்பு, அந்த ஒரு மைண்ட் செட் மட்டுமே எப்பவுமே வச்சுக்காதீங்க. இருக்கிற குரூப்பில் என்ன டெவலப் பண்ண முடியுமோ அதை நீங்கள் பண்ணுங்கள். எல்லா சப்ஜெக்ட்டுமே ஒரு வேல்யூ இருக்குது, ஃபஸ்ட் இயர்ஸுமே ஒரு வேல்யூ இருக்குது, ப்ரெசன்ட் இயர்ஸுமே ஒரு வேல்யூ இருக்குது, அது மட்டும் ஸ்டூடெண்ட்ஸ் புரிஞ்சுக்கோங்க. எல்லாருக்குமே ஆதரவு, நல்லா படிங்க, ஒவ்வொரு டைமையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. சார் சொன்ன மாதிரி ஒரு வருஷம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு லாஸ்ட் நேரத்தில் ஏதாவது ஒன்று நமக்குன்னு வரும், அதனால அதெல்லாமே நம்ம கையிலேருந்து வரக்கூடாது, தானாக வந்து ஒன்றும் செய்ய முடியாது, ஆனால் நம்ம கையிலேருந்து எதுவுமே வர வச்சுக்க வேண்டாம். அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குங்க, ஹெல்த்தியாக இருங்க, நல்லா படிங்க, எல்லாத்துக்குமே ஆல் தி பெஸ்ட், நல்லா படித்து நல்லா எடுத்துங்க. ஒரு நல்ல ஸ்கூலுக்காக உங்கள் செட்டு வந்து எத்தனையோ செட்டு இருந்துருப்பீங்க, ஆனால் இந்த செட்டு வந்து இது ஒரு நல்ல பேர் அவங்க வாங்கி கொடுத்த நல்ல பேருந்து ஒரு வீட்டு மார்க் எக்ஸ்ட்ரா வாங்கி ஒரு நல்ல பேர் எக்ஸ்ட்ரா ஒரு நல்ல மார்க் வாங்கி கொடுங்க, ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுங்க, இந்த செட்டு இந்த குரூப் இப்படி வாங்கி கொடுத்தாங்கன்னு ஒரு நல்ல பேர் இருக்கு. ஆல் தி பெஸ்ட் ஸ்டூடெண்ட், தேங்க்யூ. பேரண்டமும் உங்க வேலையில நீங்க பிஸியா இருக்கீங்க,
இப்ப இருக்கிற காலகட்டத்துல அப்பா அம்மா ரெண்டு பேருமே வேலைக்கு போறீங்க. ஸோ உங்க பசங்ககிட்ட நீங்க அவங்களுக்கு கொடுக்குற ஒரு ப்ராமிஸ் சரியா, முதல்ல வந்து உங்களுடைய அம்மாக்கிட்ட வந்து மைண்ட்ல நீங்க நினைச்சுக்கோங்க. ஒரு வாசல் இருக்கீங்க, God cannot be everywhere and so he created mothers. அதோட அர்த்தம் என்னன்னா, ஸோ அந்த அம்மா உங்க அம்மாவுக்கு இப்போ நீங்க மனசால நீங்க நன்றியை சொல்லணும். உங்களை வந்து இந்த அளவுக்கு உங்களை வளர்த்து பர்சனலாக உங்களுக்கு நிறைய சங்கடங்கள் இருக்கலாம், உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் சுயநலம் இல்லாத ஒரு அன்புமா நம்ம கூட இல்லைன்னா அந்த ஆப்சன்ஸ் அது எப்படி இருக்கும்னு இங்கே இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். அது நீ பசங்களாக இருந்தாலும் சரி, உங்களோட பேரண்டாக இருந்தாலும் சரி. ஸோ இந்த ஒரு தருணத்தில் நீங்கள் உங்கள் அம்மாவுக்கு நீங்கள் கொடுக்குற ப்ராமிஸ் என்னென்னா, இத்தனை நாள் வரைக்கும் நீங்கள் படுற கஷ்டத்துக்கு கண்டிப்பாக நான் வந்து நல்ல படித்து நல்ல மார்க் வாங்கி உங்களோட பேரை நான் காப்பாற்றுவேங்கிற ஒரு ப்ராமிஸை வந்து நீங்கள் இந்த தருணத்தில் நீங்கள் பண்ணணும். 2 மினிட்ஸ் அப்படியே ப்ரே பண்ணுங்க. நான் பேசிட்டே இருப்பேன், நீங்கள் உங்கள் பாட்டுக்கு கண்களை மூடி நீங்கள் உங்கள் அம்மாக்களை நினச்சி நீங்கள் ப்ரே பண்ணலாம். ஸோ அவங்களோட எதிர்பார்ப்பை நீங்கள் கண்டிப்பாக நிறைவேற்றவேங்கிற மாதிரி இப்போ இந்த நிமிஷத்தில் நீங்கள் ஒரு ப்ராமிஸ் பண்ணணும். நான் ஒவ்வொரு நாளும் அவங்க படுற கஷ்டத்துக்கு ஒரு அளவே இல்லைன்னு தான் சொல்லணும். உங்கள் அம்மாக்களுக்கு மனதார நன்றி சொல்லுங்க. அடுத்துதான் இப்போ உங்களுடைய அப்பாவை நினைச்சு இப்போ நீங்க எல்லாமே நீங்க ஒரு ப்ராமிஸ் பண்ணணும். நிறைய வீட்டில் அப்பாவுங்க கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் இருப்பாங்க. அவங்க ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது எல்லாமே உங்களுடைய நல்லதுக்காக மட்டும்தான். எந்த ஒரு அம்மாவானாலும் சரி அப்பாவானாலும் சரி, அவங்க சொல்ற விஷயம் எல்லாமே அவங்க பசங்க நல்லா இருக்கணுங்கிற ஒரே ஒரு எண்ணத்துல மட்டும்தான். அதனால அப்பாவுங்களுக்கு நீங்க இப்ப பண்ற ஒரு ப்ராமிஸ், நிறைய பேரால ஃபீஸ் கட்ட முடியறதில்லை, வெளியில கடனை வாங்கி எப்படியாவது என் பசங்க வந்து ஃபியூச்சர்ல நல்ல போர்ஷனுக்கு வந்துருவாங்க அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிற அந்த அப்பாவுங்களுக்கு இப்போ நீங்கள் பண்ணுற ஒரு ப்ராமிஸ் ஒரு சுத்தமான ப்ராமிஸாக இருக்கணும். இந்த ஒரு ப்ரேயருக்காக மட்டும் இல்லாமல் இது வரைக்குமே நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட எந்த மாதிரி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக கடந்துட்டு போகணும்னா கண்டிப்பாக கடவுள் கடந்தது உங்களுடைய பேரண்ட்ஸோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ அதனால் உங்கள் அப்பாவுக்கும் உங்களுடைய அம்மாவுக்கும் இப்போ இந்த நிமிஷத்தில் மனதார நீங்கள் வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியாம நீங்க ஏதோ ஒரு வகையில அவங்க வந்து அவங்க சீட் பண்ணிருந்தால் அதுக்காக இப்போ நீங்க மன்னிப்பு கேட்டுக்கோங்க. பிகாஸ் காட் இஸ் லிசனிங் டு எவ்ரிபடிஸ் ப்ரேயர் டுடே. ஸோ அதை மனசில் வச்சுட்டு இது வரைக்கும் நாங்கள் இருந்ததெல்லாம் வேற, இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துலேருந்து நாங்கள் கண்டிப்பாக எங்களோட பொறுப்பை உணர்ந்து நாங்கள் உங்களுடைய உங்களுடைய ஆசைகளை நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் நிறைவேற்றுவோங்கிற ஒரு ப்ராமிஸ் கண்டிப்பாக. மாதா பிதா அதுக்கப்புறம் தான் நாங்கள் குரு. உங்க மாதா பிதா ரெண்டு பேருக்குமே இப்போ நீங்க ப்ராமிஸ் பண்ணிருக்கீங்க. கண்டிப்பா நீங்க அந்த ப்ராமிஸை ஃபாலோ பண்ணணும்னு நாங்களும் ஆசைப்படுறோம்.
இப்போ கடைசியா வந்து குரு அதாவது நம்ம ஸ்கூல் டீச்சர்ஸ் அண்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு நீங்க பண்ற ஒரு ப்ராமிஸ். முதல்ல நீங்க என்ன பண்ணணும்னா பாடத்தை தவிர வேற எதுலையுமே எங்க கவனம் செல்லலாது இருக்குதுன்னா நீங்க உறுதியா நீங்க ப்ராமிஸ் பண்ணணும். ஏன்னா உங்களுடைய பேரண்ட்ஸுக்கு அடுத்தது சுயநலம் இல்லாத அன்பு உங்க டீச்சர்ஸ் கிட்ட இருந்தா உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அவங்களும் பர்சனலா நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் உங்களுக்காக அதாவது எங்க பசங்கன்னு உங்க பேரண்ட்ஸ் சொல்ற மாதிரி அவங்களும் எங்களோட பசங்க நல்லா இருக்கிறவங்களுக்காக நிறைய சாக்ரிஃபைசஸ் பேரண்ட்ஸ்க்கு ஈக்குவலான சாக்ரிஃபைசஸ் நம்ம டீச்சர்ஸ் உங்களுக்காக பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம ஸ்கூல் உங்களுக்காக பண்ணிட்டு இருக்கு. ஸோ ஒரு ரூரல் ஏரியாவில் ஒரு இங்கிலீஷ் மீடியமாக கட்டி இப்போ இத்தனை பேரும் நம்ம 100 பேர் நம்ம இருக்கோம். மணிகண்டன்
Mukherjee village, right? Finally, P. Pradeep. Congratulations to all the 100% attendance achievers, and finally congratulations, all the best to all the students, children. So we'll be giving you the instructions very shortly regarding your public exams. Understand one thing, nothing is impossible in this world, because the word impossible itself says I am possible. Understood? So you can do anything and everything. Each one is unique. God has created you to for some purpose. You have to understand what is that purpose. Okay, definitely we teachers will support you till the end. Okay, all the best for the public examinations. Thank you, Chitra, for the word of thanks. திம்படி பூசரே ஐயா அவர்களையும் நாங்கள் வந்து நன்றி சொல்லி அவரை ஒரு வார்த்தைகள்